ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வாஷிங் மிஷின் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து கிச்சன் பால்கனியில் இருக்குது. எங்களோட வாஷிங் மிஷின் வைக்கிற ஏரியா வந்துட்டு இங்கே வந்து ஒரு தண்ணி ட்ரம் வச்சுருக்கோம். சென்னையில் வந்து ஒரு வருஷம் வந்து தண்ணி சுத்தமாக இல்லை, பஞ்சமாக இருக்கும்போது வாங்கின ட்ரம்மு இப்போ வந்து வேஸ்ட்டெல்லாம் போட்டு இந்த இடத்துல வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இங்கே ஒரு குழா கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு சீலிங்கில் வந்து ஒட்டடை அடிச்சுக்கலாம். ஆனால் பெருசாக அந்தளவுக்கு ஒட்டடெல்லாம் எதுவும் இருக்காதீங்க. இது வெறும் வாஷிங் மிஷின் கிளீனிங் மட்டும் இல்லை, இந்த ஏரியாவே அப்படியே க்ளீன் பண்ண போகிறேன். அதுதான் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே இது மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து இது மேலே வச்சுட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே வந்து இது ஓப்பனாக இருக்கிறதுனால பால்கனி வந்துட்டு நிறைய டஸ்ட்டு சேரும். எவ்வளோ அழுக்காக இருக்கு பாருங்க. இங்கே கொஞ்சமாக அந்த டஸ்ட்டெல்லாம் தொடச்சி விட்டுட்டு தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா டஸ்ட்டு எல்லாம் போட்டு தொடச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே தண்ணி போகிறதுக்கெலாம் இடம் இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக வந்து லைசால் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு தேய்ச்சிக்கலாம். பாருங்க, இந்த செவரு இந்த வால் வரைக்கும் க்ளீன் பண்ணிட்டேன். இது காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து இங்க எல்லாத்தையும் அடிக்கிடலாம். அவ்வளோதான், இந்த ஏரியா வந்து க்ளீன் ஆயிடுச்சு. அடுத்து வந்து இந்த செவர்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் டஸ்ட் பண்ணிட்டேன். லைட்டாக ஒரு இந்த சோப் போட்டு, இது வந்து லைசாலும் கோலினும் மிக்ஸ் பண்ணி, விம் ட்ராப்பு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது மேலே லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ப்ரஷ்ஷை வச்சுட்டு பால்கனி ஃபுல்லாக அந்த செவரெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணிக்கலாம். இது ட்ரம் வந்து உள்ளெல்லாம் ஆல்ரெடி எப்போவோ க்ளீன் பண்ணிட்டேன், சுத்தமாக தான் இருக்குது. மேலே மட்டும்தான் இங்கே டஸ்ட்டு படிஞ்சது மட்டும்தான் நான் வந்து துடைக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து லைசால் லைட்டாக தெளிச்சிக்கலாம். இது மேலே கவர் போட்டிருப்பேன், அதை வந்து வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது தொடச்சிட்டு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பாருங்கள், லேசாக தொடச்சாலே க்ளீன் ஆகிடும். மேலே கவர் வந்து மஸ்ட்டு போடுங்க, இல்லைன்னா வந்து ரொம்ப அழுக்காயிடும்.
இது ஓப்பனாக இருக்கிறதுனால நிறைய டஸ்ட் படியுது. அடிக்கடி தொடச்சிட்டே தான் இருக்கிறேன். உள்ள ட்ரம் வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா எப்போவுமே க்ளீனாக இருக்கும். தண்ணியில் நல்லா அலசிட்டு தொடச்சிக்கலாம். பார்க்கும்போதே தெரியுதுல்ல, அதுவும் இந்த ஒயிட் கலர்லாம் அப்பா எப்பவுமே க்ளீனாக வச்சுக்கணும், இல்லைன்னா அப்படியே கரை பிடிச்சிடும். பாருங்க, பார்க்கும்போதே பளபளன்னு தெரியுது. ஃபுல் வாஷிங் மிஷின் ஏரியாவே க்ளீன் பண்ணிட்டேங்க. இந்த டோர்லேருந்து எல்லாமே சுத்தமாக வந்து லைசால் போட்டு தொடச்சி, இந்த தாழ்பால்லாம் அவ்வளோ கரையாக இருந்தது, எல்லாம் பளபளன்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் அந்த சைடு எப்படி இருக்குன்னு. வாவ், வாஷிங் மிஷின் ஏரியாவே அப்படியே பளபளன்னு ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோவேரா செடி வச்சுருக்கேன், சூப்பராக வளருது. வெளிச்சம்ன்றதுனால சரியா தெரியல. பார்த்தீங்களா, செவரு இந்த டைல்ஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். அப்படியே பளபளன்னு இருக்கு பாருங்கள். இந்த குழாலேருந்து எல்லாமே க்ளீனு. அந்த சைடு அந்த பைப்லாம் வந்து எனக்கு எட்டலை அந்த பக்கம் போகிறதுக்கு, அதனால சும்மா மட்டும் டஸ்ட் பண்ணி விட்டுருக்கேன். வாஷிங் மிஷின் பாருங்க எப்படி பளபளன்னு இருக்கு. கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் பார்க்கும்போது ரொம்ப க்ளீனாக இருக்குது. அவ்வளோதாங்க. இது மாதிரி நான் வந்து எப்பவுமே மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிவிடுவேன். ட்ரம்மும் வந்து உள்ள அந்த லிக்விட் போட்டு ஒரு சுத்த விட்டுட்டோம்னா க்ளீனாக ஆகிடும். ரொம்ப க்ளீன் பண்ணுவோம், அடிக்கடி க்ளீன் பண்ணிட்டோம்னா இதே மாதிரி க்ளீன் பண்ணாலே போதும். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டேக் கேர், பாய். சாரிங்க, கவர் போட மறந்துட்டேன். இப்போ பாருங்கள், கவர் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி இங்கே ஜிப்பு கொடுத்துருப்பாங்க. இதை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் வாஷிங் மிஷின் ஆன் பண்ண போகிறேன், அதனால நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு மிஷின் முடிஞ்ச உடனே மறுபடியும் நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஜிப்பை போட்டு விட்டுட்டோம்னா ஃபுல் கவர்ட் ஆகிடும், டஸ்ட் படியாது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.